ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நாங்கள் எப்படி பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள் 250 கிராம் பன்னீர் வெட்டி வச்சுருக்கிறேன், ஒரு பம்பா வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், 3 பல்லி பூண்டு, கருவேப்பிலை, 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கிறேன், 2 டேபிள் ஸ்பூன் ஜோக்கெட், கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், எண்ணெய், உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொதிக்க விடுறேன். எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நான் மசாலா ரெடி பண்ண போகிறேன். இதுக்குள்ளே கடுகு போட்டுட்டேன். கடுகு வெடித்து வந்துட்டு இப்போ நான் இதுக்குள்ளே வெந்தயம் ஆட் பண்ணுறேன். பெருஞ்சீரகம் போடுறேன். இப்போ கலந்து விட போகிறேன். கலந்து விடுறேன். இப்போ நான் இதுக்குள்ளே வெங்காயம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக வெட்டணும் இல்லை, ஏன்னா நாங்கள் இதை மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோம். கரண்டியால் கலந்து விடுறேன். இப்போ நான் இதுக்குள்ளே வெட்டி வச்சுருக்கிற பூண்டு போடுறேன், அதோட கருவேப்பிலையும் போடுறேன். போட்டு கலந்து விட்டு பதங்க விட போகிறேன். ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நான் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு போட்டு பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன். நான் வெங்காயம் வதக்கின அதே பாத்திரத்தில் தக்காளி பழம் போட்டு வதக்க போகிறேன் ஒரு 2 மினிட்ஸ். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு இதுக்குள்ளே நான் மசாலா கறிக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். அதுக்குள்ளே நான் இப்போ மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு தூளை போடுங்க. இப்போ நான் இதை கரண்டியால் கலந்து விட போகிறேன். இந்த பச்சை வாசனை போக மட்டும் இதை வதக்க போகிறேன் கொஞ்சம் நேரம். நான் ஒரு 2 மினிட்ஸ் இதை மூடி வதங்க விட போகிறேன். பச்சை வாசனை போயிட்டு இப்போ நான் இதை மிக்ஸி ஜாருக்கு போட்டு பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன். பேஸ்ட்டாக நான் வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டேன். ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு நான் பன்னீர் போட்டு டோஸ்ட் பண்ணுறேன். உங்களோட தோசைக்கல் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் தோசைக்கல்லில் எண்ணெய் பூசிட்டு அதுக்கு மேலே வச்சு டோஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் 2 பக்கம் திருப்பி போட்டு இதை டோஸ்ட் பண்ணணும். இதை நான் இப்போ திருப்பி போடுறேன். இந்த பன்னீர் பட்டர் மசாலா நீங்கள் தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம், இல்லாட்டா சப்பாத்தி, நான், இட்லி, ரைஸ் இதுகளுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கறி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறி மாதிரி இருக்குது. நான் யூஸ்வலி எவ்ரி ஃப்ரைடே இது நான் குக் பண்ணுறேன். நான் இது வடிவாக வேகிட்டு இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்துக்குள்ளே எடுத்து போட போகிறேன். பாத்திரத்துக்குள்ளே நான் போடுறேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி நான் கொதிக்க விட்டுருக்கிறேன். இப்போ நான் இதுக்குள்ளே அரைச்சி வச்சுக்கிற மசாலா அதை போட்டு வேக விட போகிறேன். இப்போ நான் வெங்காயம் மசாலா இதுக்குள்ளே ஊற்றுறேன்.
இப்போ நான் அரைச்சி வச்சுக்கிற தக்காளி பழத்தை இதுக்குள்ளே ஊற்றுறேன். இப்போ நான் ஒரு 2 மினிட்ஸ் இதை வேக விட போகிறேன் கலந்துட்டு. இப்போ மசாலா வேகிட்டு இப்போ நான் அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுறேன். நீங்கள் வேணுமென்று சொன்னால் உங்களுக்கு தேங்காய் பால் விட்டு நீங்கள் கொதிக்க விடலாம். நான் தண்ணி விட்டு கொதிக்க விடுறேன். இப்போ நான் கரண்டியால் கலந்து விடுறேன். இப்போ நான் இதுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கிற ஜோக்கெட்டை விடுறேன். நீங்கள் ஜோக்கெட்டு வடிவாக கலந்து விடணும், இல்லாட்டா திட்டு திட்டாக நிற்கும். கொஞ்ச நேரம் வேக விடுறேன். அந்த பாப்பம் அப்படி இருக்கண்டு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு நான் கரண்டியால் ஒரு துளாவி விடுறேன். எனக்கு இதுக்கு கொஞ்சம் கலர் காணாத மாதிரி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பவுடர் ஆட் பண்ண போகிறேன் இதுக்குள்ளே. நான் இதை கலந்து விட்டுட்டு நான் திருப்பி மூடி விட்டு அவிய விட போகிறேன். இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் அப்படி. கொஞ்சம் நேரம் எண்ணெய் திரண்டு வரட்டும், அதை மட்டும் நான் அவிய விட போகிறேன். திறந்த பாப்பம் எப்படி இருக்கண்டு கறி நல்லா வத்திட்டு குழம்பு. இதுக்குள்ளே நான் இப்போ பன்னீரை ஆட் பண்ணுறேன். நீங்கள் பன்னீர் போட்டு கிண நேரம் அவிய விடக்கூடாது. நீங்கள் கிண நேரம் அவிய விட்டீங்கன்னா ரப்பர் மாதிரி வந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் நான் இதை மூடி அவிய விட போகிறேன். வாங்க கறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கறி நல்லா வத்திட்டு ரெடி ஆகிட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். எங்களோட டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிட்டு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.